வணக்கம். ஐராபின் ப்ரோ ஆப்பிளின் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்காங்க. சென்னையில iPick சர்வீஸ் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட Facebook கொஸ்டின் அண்ட் ஆன்சர் குரூப்ல எல்லாம் ஒரு சிலர் தேர்ட் பார்ட்டி சர்வீஸ் சென்டர்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் கேட்கும்போது நானுமே வந்து சஜஸ்ட் பண்ணியிருந்திருக்கேன். நம்மளோட ஆடியன்ஸுமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அங்க சர்வீஸ் பண்ணிட்டு எனக்கு நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, டிஸ்பிளே, பேட்டரி இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்பேர்ஸ் ஆர் ஈவன் மெயினா பேக் கிளாஸ் வந்து பிரேக் ஆகக்கூடியது iPhone 11, iPhone 10R இந்த மாதிரி அபவ் மாடல்ஸ்ல பிரேக் ஆகிற அந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்ல இவங்க நல்லா பண்ணிட்டு இருக்கிறத நம்மளோட Facebook கொஸ்டின் அண்ட் ஆன்சர் குரூப்ல நிறைய யூசர்ஸோட ஃபீட்பேக்ஸ் வந்து பாசிட்டிவா இருந்தது. ஸோ இன்னும் நிறைய பேர்த்துக்கு கண்டிப்பா இவங்களை பத்தி தெரியணும் அண்ட் சென்னை சரௌண்டிங்ல இருக்கக்கூடியவங்க இவங்க ஷாப்ல விசிட் பண்ணி ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் அவரை பர்சனலா அப்ரோச் பண்ணிட்டு இருந்தேன். இன்னும் நிறைய ஆடியன்ஸுக்கு அவங்க என்ன பண்றாங்க, என்னென்ன மாதிரி சார்ஜஸ் இருக்கு, என்ன ஐபோன்ஸ், ஐபேட்ஸ் ஒரு மேக் கம்ப்யூட்டர்ஸ் இந்த மாதிரி ஏதாவது அடிஷ்னலா ஏதாவது சர்வீசஸ் கொடுக்குறாங்களா, அந்த மாதிரி ஒரு கேஷுவல் ஒரு டாக் மாதிரி இந்த ஒரு எபிசோட வந்து பிளான் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். ஸோ ஹாய் சுரேந்தர், ஹவ் ஆர் யூ? ஹாய் சார், நல்லா இருக்கேன் சார். ஹவ் ஆர் யூ சார்? ஓகேங்க. நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலாக நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறோம். அந்த ஃபோனில் ஒன்று ரெண்டு தடவை நான் பேசி இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம மீட் பண்ணுறோம். ஸோ எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் உங்களது iPick சர்வீஸ் அப்படின்னு இந்த ஐஃபோனோட பேக் கிளாஸ் வந்து பிரேக் ஆன ஒரு இன்சிடென்ட்ல தான் நான் பார்த்தேன். அதை ஃபோட்டோவும் வந்து ஒரு ஆடியன்ஸ் ஷேர் பண்ணியிருந்தாரு. நல்லா பண்ணியிருக்காங்க, ஃபினிஷ் வந்து நீட்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் தொடர்ந்து பண்ணக்கூடிய குவரிஸ், சஜஷன்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து எந்தவித நெகட்டிவ் ஃபீட்பேக்கும் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. ஏதாவது லைக் நார்மலாக நம்ம எந்த பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னம்னாலும் ஒரு அவுட் ஆஃப் 10 கஸ்டமர்ஸ் 1 or 2 கஸ்டமர்ஸ் வந்து ஏதாவது ஒரு டிசப்பாயின்மெண்ட் வரும். அந்த மாதிரி ஒரு சினாரியோ இருக்கு. பட் சோ ஃபார் இட் இஸ் குட். நல்லா போயிட்டு இருக்கு உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு. அண்ட் இந்த வீடியோவில் நான் ஜஸ்ட் உங்களோட ஒரு சின்ன ஒரு கேஷுவல் கன்வர்சேஷன், நார்மலாக நம்ம ஆடியன்ஸ்க்கு வரக்கூடிய சந்தேகங்களை வந்து பிளஸ் எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கு, அதையும் நான் உங்களோட கேட்டு தெளிவு பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைக் எதனால இந்த iPick சர்வீஸ் சென்டர் அப்படிங்கிறத எப்போ ஆரம்பிச்சீங்க அண்ட் நீங்க பர்சனலா இன்ஸ்பயர் ஆகி ஏதாவது ஒரு ரீசன்ல இன்ஸ்பயர் ஆகி ஆரம்பிச்சீங்களா அப்படிங்கிற ஒரு பேசிக் ஒரு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் சொல்லுங்களேன். இது நம்ம பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸா ஓபன் பண்ணது தான் சார். இனிஷியலி பாத்தீங்கன்னா ஒரு 10 to 10 ஒரு ஹால் ஃப்ரெண்டோட வீட்ல ஒரு ஹால் ரெண்ட் எடுத்து ஆரம்பிச்ச ஒரு சின்ன ஒரு ஐடியா தான். இன்னைக்கு ஒரு 6 பிரான்ச்சஸ் வரைக்கும் டெவலப் பண்ணியிருக்கோம். இனிஷியல் ஸ்டேஜஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம ஆப்பிள் ஸ்டோர்ல இருந்து இந்த எக்ஸ்சேஞ்ச் வர டிவைஸ்ல எடுத்து சேல் பண்ணுவோம். ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல எடுத்து சேல் பண்ணும்போது கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஒரு கேரண்டி கொடுக்கறதுக்காக நம்ம யூஸ்டு போனுக்கு வாரண்டி கொடுப்போம் அப்போ அந்த டைம்ல. ஸோ அந்த டைம்ல கஸ்டமர் சைட்ல இருந்து இப்போ பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கறது யூஸ்டு டிவைஸ்ன்றதுனால நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும். கொடுக்குற டிவைஸ்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் கண்டிப்பா இருக்கும். ஸோ அந்த டைம்ல நாங்க என்ன பண்ணுவோம்னா அவுட் சோர்ஸ் பண்ணுவோம் சர்வீஸ்க்கு. பக்கத்துல இன்னொரு சர்வீஸ் சென்டர் அப்ரோச் பண்ணி அங்க அவுட் சோர்ஸ் பண்ணி சர்வீஸ் பண்ணிட்டு இருந்த டைம்ல காம்ப்ரமைஸ் பண்ண முடியல காஸ்ட் ஆக்சுவலி. ஸோ அதுக்கப்புறம் நாங்க டிசைட் பண்ணது என்னன்னா நம்ம சர்வீஸ் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணலாம், ஸோ அதுல கொஞ்சம் காஸ்ட் காம்ப்ரமைஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணது தான். ஃபர்ஸ்ட் ஒரு டெக்னீஷியனை பார்ட் டைமா எடுத்து அப்பாயிண்ட் பண்ணி பண்ணோம். பேசிக்கலி எனக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கு. ஸோ நாங்களும் அதை லேர்ன் பண்ணிட்டோம். அவர்கிட்ட லேர்ன் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்தது. பெருசா பேக்ரவுண்ட் ஒன்றும் கிடையாது யாருக்கும். எல்லாம் இனிஷியலி சின்னதா ஒரு பிளாக்பெரி ஃபோன்ல ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அப்படியே ஐபோனுக்குள்ள வந்து ஸ்டார்ட் பண்ணதான் எல்லாம் இந்த பிசினஸ். சூப்பர் சூப்பர். ஏன்னா ஆப்பிள் ஈவன் ஸ்டீவ் ஜாப்ஸுமே ஒரு கராஜ்ல இருந்து ஆரம்பிச்ச விஷயம் தான். பெரிய இன்ஸ்பிரேஷனா நம்ம எல்லாத்துக்குமே இருக்கிறது. நம்ம எங்க போறோங்கிறது தெரியாது பிசினஸ் பொறுத்த வரைக்கும். பட் இன்னைக்கு இந்த டே நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நல்ல விஷயம் அதை ஸ்டார்ட் பண்றோம், கண்டினியூவா ஃபார்வர்ட்ல போறோம் அப்படிங்கிற மாதிரி. அண்ட் தேர்ட் பார்ட்டி சர்வீஸ் சென்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம குரூப்ஸ்ல வீடியோஸ்ல சொல்றது நீங்க கேட்டிருப்பீங்க. ஜென்ரலா அவுட் ஆஃப் ஒரு 10 அப்படின்னு யூசர்ஸ் நான் பார்த்த வரைக்கும் ஒரு 8 பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேட்டரி பர்டிகுலரா எனக்கு கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. எனக்கு வெளியில நான் மாத்தினேன், அதனால ப்ராப்ளம் இருக்கு. நீங்களே குரூப்ல பார்த்துருப்பீங்க. ஸோ மெயினா அவுட் சைட் இந்தியாலையும் சரி, நம்ம ஸ்ரீலங்கால நிறைய பிரதர்ஸ் உள்ள இருக்காங்க அண்ட் யூகேல இருந்து இருக்காங்க. இந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி சர்வீஸ் சென்டர் பண்ணும்போது எனக்கு பேட்டரி இஷ்யூஸ் வருது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி சினாரியோஸ் நீங்க ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா, ஆர் அதுக்கு என்ன மாதிரி சர்வீஸ் சஜஷன்ஸ் நீங்க சொல்லுவீங்க? சார் ஆக்சுவலி இனிஷியலா வந்துட்டு நம்ம டிவைஸ் எந்த எலக்ட்ரானிக் டிவைஸ் எடுத்தாலும் லைஃப் டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா 7 years. ஸோ அதனால தான் வந்து ஒரு ஆத்தரைஸ் சர்வீஸ் சென்டரே பார்த்தீங்கன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் 7 years அவைலபிலிட்டி கொடுப்பாங்க. 5 years வந்து சப்போர்ட் கொடுப்பாங்க. இப்போ நம்ம மொபைல் லேப்டாப்ஸ் அப்படின்னால 1 year 2 year வாரண்டி கொடுக்குறாங்க. இதை வேற கேஜெட்ஸ்னா 5 year வரைக்கும் வாரண்டி கொடுக்குறது நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ அது என்ன குறிக்குது அப்படின்றது பாத்தீங்கன்னா அந்த ப்ராடக்டோடைய லைஃப் டைம், அதோடைய இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸோட லைஃப் டைம் வந்து 7 years. அதுக்கு மேல வரதுல போனஸ் தான். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பேட்டரியோட லைஃப் டைம் பாத்தீங்கன்னா நீங்க அந்த 5 yearsல 2 times மாத்திரம், 1 time மாத்திரமா இருக்கும். அதாவது 2 பேட்டரிஸ் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் ஜென்ரலி நம்ம கான்செப்ட். இப்போ நம்ம வந்து ரொம்ப சீக்கிரமா அப்டேட் ஆகிறதுனால, அடுத்தடுத்த டெக்னாலஜி அப்டேட் ஆகிறதுனால நம்ம வந்துட்டு நியூ ஆப்ஸ் எல்லாம் வந்துட்டு ஓல்டர் டிவைஸ்ல யூஸ் பண்ணும்போது நம்ம பேட்டரி வேகமா ட்ரைன் ஆகுறது நம்ம சீக்கிரமா பார்க்கலாம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 5 இயர்ஸ் வாங்கியிருப்பீங்க இனிஷியலி. 5 இயர்ஸ் வாங்கும்போது நீங்கள் பேட்டரி பேக்கப் 1 டே 2 டே யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸ்டாண்ட் பைல 2 டே யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஒன் டே வந்து யூசேஜ்ல இருந்திருக்கும். பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் யூஸ் பண்ணுறது ரொம்ப டஃபா இருக்கு. என்னன்னா 5 கண்டிப்பா. இயர்ஸோட பேட்டரி நம்ம புதுசா இருந்தபோது அந்த 5 இயர்ஸ்க்கு இருந்த மாதிரி அப்ளிகேஷன் இருந்தது. இப்போ டுடேஸ் வந்து அப்ளிகேஷன்லாம் ரொம்ப ஹெவியா இப்போ கரண்ட்ல இருக்க டிவைஸ் 12 ப்ரோ மேக்ஸ் 13 ப்ரோ மேக்ஸ் யூஸ் பண்ற மாதிரி இருக்கனால இப்போ 5 இயர்ஸ்ல அதே அப்ளிகேஷன் நம்ம ரன் பண்ணும்போது அதனுடைய லோடு ஜாஸ்தியா இருக்கு. ஸோ அந்த டைம்ல நமக்கு வந்து பேட்டரி சீக்கிரமா ட்ரெயின் ஆகுறத நம்ம பார்க்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது கண்டிப்பா. பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பேட்டரி மாத்தினா அந்த டிஃபரன்ஸ் நமக்கு தெரியும். இப்போ நியூவர் டிவைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க ஆப்பிள்ல, பேட்டரியோட ஹெல்த் செக்அப் பண்ற மாதிரி. ஸோ என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்துட்டு ஒரு ஒரு சைக்கலாஜிக்கலி நம்ம பேட்டரி வந்து அடிக்கடி செக் பண்ணிட்டே இருக்கிறனால நமக்கு அந்த வியர் அண்ட் டியர் ரொம்ப சீக்கிரமா நடக்கிற மாதிரி தெரியுது. இதுக்கு முன்னாடி நமக்கு வந்து அந்த ஆப்ஷன் கிடையாது. ஸோ நம்ம வியர் அண்ட் டியர் வந்து நம்ம கவனிக்க மாட்டோம். நம்ம யூசேஜ்னால நம்ம அடாப்ட் ஆயிடுவோம். ஸோ நவ டேஸ் வந்து அந்த ஆப்ஷன் வந்து வந்தனால நமக்கு வந்து சீக்கிரமா ட்ரெயின் ஆகிற மாதிரி அந்த ஒரு ஃபீல் இருக்கு. ஸோ கஸ்டமர் சைட்ல இருந்து அந்த ஃபீட்பேக் எங்களுக்கு அடிக்கடி வருது. ஸோ இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் பேரியர் தான். ஒரு சைக்கலாஜிக்கலி நம்ம பேட்டரி ரொம்ப வேகமா ட்ரெயின் ஆகுதுன்றது ஒரு ஒரு விஷயம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு அப்ளிகேஷன்லாம் ரொம்ப வைட் ரேஞ்சா போயிட்டு இருக்கு. நிறைய பேர் டெவலப் பண்றாங்க. நிறைய அதை வந்து ஆப்டிமைஸ் எப்படி பண்றாங்கன்றதை பொறுத்து தான் நமக்கு பேட்டரி லோட் ஸோ கன்சியூம் பண்ணுது. ஸோ அதனால உங்களுக்கு அந்த பேட்டரி டிஃபரன்ஸ் கண்டிப்பா தெரியும். நம்ம சேஞ்ச் பண்ணாலும் உங்களுக்கு வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் வாங்கின புதுசுல இருந்த மாதிரி இல்லை அப்படின்ற காரணம் இதுதான் மேக்ஸிமம் ரீசன். மெயினா சாஃப்ட்வேர் ரீசன் வந்து மெயினா சொல்றீங்க. அது அடுத்தடுத்த சாஃப்ட்வேர் வெர்ஷன்ஸ் ரீசன் வரும்போது லோட் ஜாஸ்தியா இருக்கும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்போ நியூவர் அப்ளிகேஷன்ல யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட்டடான டிவைஸ் யூஸ் பண்ணா கண்டிப்பா உங்களுக்கு அந்த பேட்டரி இஷ்யூன்றது சால்வ் ஆகும் சார். ஒரு பாயிண்ட்டுக்கு மேல நம்ம அந்த சாஃப்ட்வேர் அப்டேட்ங்கிறத ஹோல்டு பண்றது பெட்டர் இல்லைங்களா? ஸோ அந்த ஓகே. சொன்ன மாதிரி அந்த iPhone 5s இன்னும் ஓல்டர் வெர்ஷன்ஸ் யூஸ் பண்றவங்க, அதே அந்த iOS 10 ஆர் 11 அந்த ஃப்ரீஸ் பாயிண்ட்ல நிறுத்தினவங்களோட ஃபோன் பெர்ஃபார்மன்ஸ் வந்து அப்படியே ஃபோன் பேசுவாங்க, நார்மலா சில ஆப்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, ரைட். அவ்வளோதான். அந்த டே த்ரூ கரெக்ட். பண்ற மாதிரி இருக்கும். ஸோ சாஃப்ட்வேர் ஆல்சோ ஒரு முக்கியமான ரோல் வந்து இந்த இடத்துல ப்ளே சாஃப்ட்வேர் பண்ணுது. இருக்கு சார். கண்டிப்பா. அண்ட் எனக்கு வந்து டவுட் வந்து என்னன்னா, லைக் நம்ம தேர்ட் பார்ட்டி சென்டர்ஸ்ன்னு ஜென்ரலா பண்ணும்போது, நெறைய இஷ்யூஸ் வருது. பட் இதுவே ஜென்யூன் ஓகே. பேட்டரி போடம்போது, நீங்க சொன்ன மாரி சாஃப்ட்வேர்னால அந்த பெர்ஃபார்மன்ஸ பழைய அந்த 1 டே, 2 டே பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்க முடியாது. அது ஜென்யூன் ஸ்பேராவே இருந்தாலும், உங்களுக்கு அதோட எஃபிஷியன்சி குறைஞ்சிரும் அப்டிங்கிறீங்க. எஃபிஷியன்சி இல்லீங்களா? கண்டிப்பா டிஃபரன்ஸ் இருக்கும். நீங்க டிஃபரன்ஸ் 100% இருக்கும். எதிர்பார்க்க முடியாது. பட் யூ கேன் ட்ரை அரவுண்ட் அந்த 85 to 90%. தட் இஸ் 5 த இயர்ஸ் ட்ரூத். வரைக்கும் நம்ம அத எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த கண்டிப்பா, சேம் கண்டிப்பா. பெர்ஃபார்மன்ஸ நம்ம எதிர்பார்க்க முடியாது. சேம் வேலிட், பெர்ஃபார்மன்ஸ் வேலிட் நீங்க பாயிண்ட். எதிர்பார்க்க முடியாது. ஓகேங்க. சூப்பர். அண்ட் நீங்க வந்து இப்போ தேர்ட் பார்ட்டி சர்வீஸ் சென்டர்ஸ் அப்படிங்கும்போது வர கொஸ்டின் வந்து நீங்க ஒரிஜினல் ஸ்பேரும் ப்ரொவைட் பண்றீங்களா? ஏன்னா ஆப்பிள் வந்து இண்டிபெண்டன்ட் ரிப்பேர் ப்ரோகிராம் இப்ப தான் இந்தியாக்கு இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணல. பண்ண போறாங்க. ம். அது வழியா ஒரிஜினல் ஸ்பேர்ஸ் ஆக்சஸ் குடுக்கலாம் அப்படின்னு சில நியூஸ் இருக்கு. ஸோ அது வழியா தான் ஆக்சஸ் எடுக்க முடியும் தேர்ட் பார்ட்டி வெண்டார்ஸ்ன்னு. அண்ட் யுஎஸ்லயே இது வந்து ஒரு டெஸ்ட் ஃபேஸ்ல போயிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஒரு பெரிய சேலஞ்சும் இருக்கு ஆப்பிளுக்கு, யூசர்ஸுக்குமே. கரெக்ட். அவங்க எடுத்து கரெக்ட். பண்ணும்போது கொஞ்சம் நாலேட்ஜ் இல்லாம பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிறது தான். நம்ம இந்தியால எப்படி வந்து சில விஷயங்கள வந்து நம்மளே ஓனா பண்ணிப்போமோ, சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் ம். ஒர்க், சின்ன ம். சின்ன கார்பென்டிங் ஒர்க் இதெல்லாம் நம்மளே பண்ணிப்போம். அந்த மாரி யுஎஸ்ல அவங்க வீடு கட்டுறதுல இருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா, அவங்களே பண்ணி பிராக்டிஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ இந்தியால வந்து வரும்போது, நீங்க ஒரிஜினல் ஸ்பேர்ஸ் அது வழியே எடுப்பீங்களா? இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு ஒரிஜினல் ஸ்பேர்ஸ் ஆக்சஸ் இருக்கா? ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தேர்ட் பார்ட்டி சர்வீஸ் சென்டர்ஸ்னாலயும் ஒரிஜினல் ஸ்பேர்ஸ் எடுக்க முடியும். ஆக்சஸ் எடுக்க முடியும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ உங்களோட ஓகே. எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி? லைக் நீங்க ப்ரொவைட் பண்றது 2 ஆப்ஷன் குடுத்துருவீங்களா? ஒரிஜினல் அண்ட் க்ளோன் ஆர் ஃபர்ஸ்ட் காப்பி இந்த ஆப்ஷன் வந்து அது டிஸ்ப்ளேவாகட்டும், வேற எந்த ஸ்பேர் ஆகட்டும், அந்த ஆப்ஷன நீங்க கஸ்டமருக்கு குடுப்பீங்களா? கண்டிப்பா சார். இது இது வந்து ரொம்ப வேலிடான கொஸ்டின். இதுக்கு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆப்பிள் வந்து அவங்க ஆத்தரைஸ் பண்றது கிடையாது. தேர்ட் பார்ட்டி சர்வீஸ் சென்டர் ஆத்தரைஸ் பண்றது கிடையாது. இதுதான் உண்மை. ஸ்பேர்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம சைனால இருந்து டேட்டா ஃபேக்டரி அவுட்ல இருந்து வந்து இம்போர்ட் பண்ணுவோம். ஸோ அதனால நமக்கு ஒரிஜினல் ஸ்பேர்ஸ் கிடைக்கும். மத்தபடி ஆப்பிள் டைரக்ட்டா நமக்கு ஸ்பேர்ஸ் ப்ரொவைட் பண்றது கிடையாது. ஸோ நமக்கு அந்த வழியா சைனீஸ் வழியா வந்துட்டு ஒரிஜினல் ஸ்பேர் கிடைக்கும். 2வது ஃபர்ஸ்ட் காப்பியும் இங்க இங்க அவைலபிளா இருக்கு. மார்க்கெட்ல அவைலபிளா இருக்கு. அதனால இல்லன்னுலாம் சொல்ல முடியாது. ஆப்பிள் பாத்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்க சொன்ன மாரி புதுசா அந்த டெர்ம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. சர்வீஸ் வந்து கஸ்டமரே வந்து எடுத்து பண்ணலாம். மேனுவல் பார்த்துட்டு அப்படின்ட்டு. பட் அப்ராட்ல அது இன்னும் ஆக்டிவா இருக்கு. இங்க நம்ம ஒண்ணு இந்தியாவுக்கு வரல. ஸோ அதனால நமக்கு வந்து இங்க அக்சஸ் கிடையாது. பட் நம்ம ஃபேக்டரி அவுட்ல இருந்து டைரக்டா சைனீஸ்ல இருந்து இறக்குறதுனால நமக்கு வந்துட்டு அந்த ஸ்பேர் அவைலபிலிட்டி இருக்கும். ஸோ அது மூலியமா தான் நம்ம கஸ்டமருக்கு கொடுக்குறோம். 2வது பாத்தீங்கன்னா, இந்த ஸ்கிராப் டிவைசஸ்லாம் வரும். ஸோ அதனால அது மூலியமா நமக்கு பேனல்ஸ், ஒரிஜினல் சார்ஜிங் ஸ்டிப்ஸ். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு அது மூலியமா நமக்கு கிடைக்கும். இது 2 ஆப்ஷன்ஸ் தான். இப்போ நீங்க செகண்டா ஒரு கொஸ்டின் கேட்டீங்க. அதாவது இப்போ நீங்க ஒரிஜினல் கொடுக்குறீங்களா, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கொடுக்குறீங்க, கஸ்டமருக்கு இன்ஃபார்ம் பண்றீங்களான்னா, ஸோ கண்டிப்பா கஸ்டமருக்கு 2 ஆப்ஷன் கொடுக்குறோம். ஏன்னா இப்போ கஸ்டமர் வந்துட்டு ஒரு ஐபோன் 7க்கு மேல யூஸ் பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்துட்டு ஒரு ஸ்பெண்ட் பண்ணணும்னு ட்ரை பண்றாங்கன்னா வேலிட். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 4S 5S கூட 4S எல்லாம் சில பேர் சென்டிமெண்ட்லாம் வச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் போன். ஸோ 4S 5S 5C அந்த மாதிரி வரும்போதுலாம் நம்ம வந்துட்டு நம்ம ஒரிஜினல் கஸ்டமருக்கு சொன்ன ஸோ ப்ரைஸ் சொல்லுவோம். பட்
அவங்களுக்கு அது காஸ்ட் எஃபிஷியன்ட்டா இருக்கணும் திங்க் பண்ணுவோம். ஸோ அதனால அவங்களுக்கு 2 ஆப்ஷன் குடுப்போம். பட் நம்ம 7க்கு மேல போகும்போது என்ன பண்ணணும்னா, மோஸ்ட்லி ஒரிஜினல் ஸ்பேர் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ஏன்னா அவங்களுக்கு அது வாங்கிட்டு அதுக்கு 3 மந்த்ஸ் வாரண்டி குடுப்போம். 2வது உங்களுக்கு லாங் டைம் வரணும் யூஸ் பண்றதுக்கு. ஸோ ஷார்ட் டைம் யூஸ் பண்றவங்களுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் காப்பி சஜெஸ்ட் பண்ணலாம். பட் மோஸ்ட்லி ஃபர்ஸ்ட் காப்பி நாங்க சஜெஸ்ட் பண்றதில்ல. பட் கஸ்டமரோட நீட பொறுத்து நாங்க அவங்களுக்கு ஏத்த மாரி பண்ணி குடுப்போம். பேட்டரீஸ பொறுத்த வரைக்கும் நாங்க அது டிஸ்கன்டின்யூ பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் காப்பி பேட்டரி பொறுத்து டிஸ்கன்டின்யூ பண்ணிட்டோம். ஏன்னா கஸ்டமர் சைட்ல இருந்து ஃபீட்பேக் அது பேட்டரி சரியில்ல. ஸோ அதுவும் நமக்கு வந்து இப்போ ஹெல்த் ஆப்ஷன் வந்ததுலேருந்து ஃபர்ஸ்ட் காப்பி பேட்டரி போட்டா உங்களுக்கு அது மோஸ்ட்லி ஒரு 2 நான் வீக்ஸ் 3 ஜென்யூன் வீக்ஸ்லயே அது அப்படின்னு நான் காமிக்க ஜென்யூன் அந்த ஆரம்பிச்சுரும். அது மெசேஜ் ஒரு வரும். 2வது நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது கஸ்டமர் கிட்ட. நான் ஜென்யூன் வந்தாலுமே அந்த யூசேஜுமே ரொம்ப டிஃபரன்ஸ் காட்டுது. ஸோ டிஃபரன்ஸ் கஸ்டமர்ஸ்க்கு இருக்கு. இப்போதைக்கு பேட்டரி வந்துட்டு நாங்க ஒரிஜினல் தான் ரெக்கமெண்ட் பண்றோம். ஃபர்ஸ்ட் காப்பி ரெக்கமெண்ட் பண்றதில்ல. டிஸ்பிளேஸ்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் காப்பி ஒரிஜினல் 2மே சொல்லுவோம். கஸ்டமரோட நீட பொறுத்து. ஏன்னா அவங்களுடைய ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டும் பார்க்கணும். 2வது அந்த டிவைஸோட ஏஜ் அவுட்டும் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் கன்சிடர் பண்ணி கஸ்டமருக்கு நாங்க ரெஃபர் பண்ணுவோம். கஸ்டமரோட நீட பொறுத்து நாங்க அதுக்கு ஏத்த மாரி பண்ணி குடுப்போம். ஓகேங்க. நான் இதே மாதிரி தான் பேட்டரி பார்த்த மாரியே டிஸ்ப்ளேலயும் பார்த்துருக்கேன். எனக்கு அவுட் ஆஃப் லைக் 10ன்னா 10மே வந்து இஷ்யூஸ் இல்லாம இருந்திருக்கு. மெஜாரிட்டி ஆஃப் தி யூசர்ஸ் iPhone 11 என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் 11, 11 Pro இந்த செக்மெண்ட்ல வாங்குனப்ப கூட, அப்போ ப்ரோ மாடல்ஸ்க்கு இனிஷியலா அந்த டிஸ்ப்ளே வந்து வர கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க டூப்ளிகேட் போட்டு இன்னும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எந்தவித கம்ப்ளைண்ட்ஸ் இல்லாம. ஈவன் iPhone 6 ஆர் 7 அந்த பீரியட்ல பார்த்தீங்கன்னா, ஒரு 3 இயர்ஸ் கழிச்சு எல்லோ டிண்ட் மட்டும் ஃபார்ம் ஆச்சு எங்களுக்கு டிஸ்ப்ளே கார்னர்ஸ்ல. கரெக்ட். அவங்க ஏதோ ரீசன்னால அது ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கூட திருப்பியும் லெஸ் தென் ஹாஃப் த காஸ்ட் ஆஃப் ஒரிஜினல் இவங்க வந்து திருப்பியும் டூப்ளிகேட் டிஸ்ப்ளே சேஞ்ச் பண்ணி கண்டினியூ பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி அவுடேட்டடான ஃபோன் அவங்கனால அஃபோர்ட் பண்ண முடியல அப்படிங்கும்போது அது கஸ்டமரோட சாய்ஸ். அதனால அது ஒரு கஸ்டமரோட பெரிய கம்ப்ளீட் விஷயம் கஸ்டமர். இல்ல. ஸோ இட் அப்சல்யூட்லி நான் சூஸ் பண்ணணும். என்னோட ப்ராடக்ட் நான் வாங்கியிருக்கேன். அது கஸ்டமர் ஜென்யூனா சூஸ் நான் பண்ணணும். ஸ்பேர் மாத்தணுமா? இல்ல எனக்கு என் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாரி தேர்ட் பார்ட்டி மாத்தணுமா? அப்படிங்கிறது என்னோட சாய்ஸ் தான். பர்சனல் சாய்ஸ் தான். இது ஃபுல்லா ஸோ கஸ்டமர்கிட்ட ஃபைன். கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணுவோம். ஆமாங்க. அது ஏன்னா கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். அவங்க சர்ப்ரைஸா கடைசில நான் இல்ல இத கேட்கவே இல்ல. எனக்கு இத பண்ணுங்க இல்ல அப்படின்னு அப்படி கடைசில இருக்கக்கூடாது. அது அந்த அது மாரி நம்ம சர்ப்ரைஸ் பிசினஸ்க்கும் வந்துரக்கூடாது. ஃபர்தரா இஷ்யூஸ் கண்டிப்பாங்க. அது வரும். அதனால நம்மளுக்கு தான் நெகட்டிவ் இதாயிரும். ஸ்பெஷலா ஏதாவது எக்யூப்மென்ட்ஸ் வந்து உங்களோட ஷாப்ல யூஸ் பண்றீங்களா? அத நம்ம ஆடியன்ஸ்க்கு காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? லைக் பெட்டரா ரொம்ப பெர்ஃபெக்ஷனா நாங்க பண்ணி தரதுக்கு இந்த மாதிரி சில இம்போர்ட்டட் எக்யூப்மென்ட்ஸ் இந்த மாரி ஏதாவது யூஸ் பண்றோம். iPhone சர்வீஸ் ஜெனரலாவே அப்படின்னு நீங்க ஏதாவது காமிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா சார். நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல்ல போறனால, சில அப்டேட் இருந்துட்டே இருக்கும் நம்ம சர்வீஸ் ஃபீல்டுல பொறுத்தவரைக்கும். ஸோ அதனால இம்போர்ட் பண்றோம். நெறைய எக்யூப்மென்ட் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு அ அல எலக்ட்ரானிக் மைக்ரோஸ்கோப் வச்சிருக்கோம். 2வது பார்த்தீங்கன்னா, இந்த ஃபேஸ் ஐடி இப்போ நெறைய கஸ்டமர்ஸ்க்கு இஷ்யூ வருது. தண்ணீல வாட்டர் வாட்டர் அது வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ப்ரோன் டூ வாட்டர். ஈஸியா வாட்டர் பட்ட உடனே ஃபேஸ் ஐடி வந்து இஷ்யூ ஆகும். ஸோ ஃபேஸ் ஐடி காலிப்ரேட் பண்றதுக்கான எக்யூப்மென்ட்ஸ் இருக்கு. அதே மாரி NAND மெமரி அப்கிரேட் பண்ற எக்யூப்மென்ட்ஸ் இருக்கு. இப்போ இன்கேஸ் உங்களுக்கு மெமரி வந்துட்டு இன்கிரீஸ் பண்ணணும் அப்படின்னா, அதுக்கான எக்யூப்மென்ட்ஸ் வச்சிருக்கோம். 2வது வைஃபை இஷ்யூஸ் ஆச்சுன்னா, அத ரெக்டிஃபை பண்றதுக்கான எக்யூப்மென்ட் வச்சிருக்கோம். அப்புறம் பேக்டோர் சேஞ்ச் பண்றதுக்கு நீங்க முன்ன சொன்ன மாரி லேசர் எக்யூப்மென்ட் வச்சிருக்கோம். லேசர் மூலியமா டிவைஸ நீங்க கழட்டி சர்வீஸ் பண்ண வேண்டாம். நீங்க ஜஸ்ட் அப்படியே அந்த லேசர் மிஷின்ல பேக்ல வச்சுட்டு, ஃபுல்லா பேக் கிளாஸ ஃபுல்லா எட்ச் பண்ணி எடுத்துட்டு, நீங்க அதுக்கப்புறம் பேக் டோர் மாத்திக்கலாம். ஸோ ஃபோன கழட்டி சர்வீஸ் பண்ணணும்னு அவசியம் இல்ல. ஸோ நம்மளதுல வந்து பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி 99% ஃபினிஷ் குடுக்கலாம். ஸோ ஓகே. இப்போ எந்த மேனிபுலேஷன் இல்லாம. ஸோ இந்த மாரி எக்யூப்மென்ட்ஸ் வச்சிருக்கோம். இப்போ லேசர் சால்டரிங் வச்சிருக்கோம் நாங்க. நார்மல் ஓகேங்க. சால்டரிங் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்க ரீவொர்க் பண்ணிட்டீங்கன்னா, ஃப்ளக்ஸ் எல்லாம் போர்ட்ல ஃபுல்லா பரவிடும். ஸோ இன்கேஸ் வெளிய எங்கேயாவது திருப்பி எங்கேயாவது வேற சர்வீஸ் சென்டர் எடுத்து போகும்போது, இன்கேஸ் அவங்க பார்த்தாங்கன்னா, போர்டு ஃபுல்லா ரொம்ப டேமேஜ் பண்ண மாரி இருக்கும். அந்த வியூ அப்படி இருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி ரீவொர்க் பண்ணோம்னா, நம்ம அந்த ரீவொர்க் பண்ணது தெரியும். ஃப்ளக்ஸ் எல்லாம் போட்டு ரீவொர்க் பண்ணோம்னா, ரொம்ப உங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் இருக்கும். நாங்க லேசர் வச்சிருக்கறனால, அது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ப்ரிசைஸா எந்த காம்பவுண்ட் மாத்துறோமோ, அந்த காம்பவுண்ட் மட்டும் ரீவொர்க் பண்ணும். ஸோ அதனால அதுவும் வந்து ஃபினிஷ் பெர்ஃபெக்ட்டா இருக்கும். இது இல்லாம ஐசி கிரைண்டிங் மிஷின்லாம் வச்சிருக்கோம். ஸோ ஐசிஸ வந்துட்டு நீங்க கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு அ மாத்துற மாரி. நார்மலா வந்துட்டு நம்ப டிஸ்ப்ளேல வர ஐசி வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஹீட் பண்ணி ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ ஹீட் பண்ணோம்னா டிஸ்ப்ளேல பேட்ச் ஃபார்ம் ஆயிடும். ஸோ அந்த மாரி டைம்ல பார்த்தீங்கன்னா, கிரைண்ட் பண்ணி ஐசிய கிரைண்ட் பண்ணிட்டு, இப்ப அந்த பழைய டிஸ்ப்ளேல இருக்க ஐசிய எடுத்து புது டிஸ்ப்ளேல மாத்தி போடுவோம். ஸோ அதனால உங்களுக்கு அந்த அன்னோன் பார்ட் மெசேஜ் வராது உங்களுக்கு டிஸ்ப்ளே மாத்துன பிறகு. ஓ! ஸோ இந்த ஜென்யூன் மாரி பார்ட் இல்ல அப்படிங்கிற இஷ்யூ வராதுங்க. ஜெனுயின் சரி, பார்ட் சரி. இல்ல. ஏன்னா அவங்களோட பழைய ஐசில இருக்கிற இன்ஃபர்மேஷன் வந்து அப்படியே இதுல ஃபிக்ஸ் பண்ணி குடுத்துரும். ஸோ கிரேட், அவங்களுக்கு கிரேட், ஃபர்தரா கிரேட். யூஸ் பண்ணும்போது அந்த அந்த காம்ப்ளிகேஷன் இருக்காது. அடுத்த முக்கியமான கொஸ்டின் என்னன்னா, எந்த அளவுக்கு iPick சர்வீஸ் சென்டர் அஃபோர்டபுளா இருக்கும் அப்படிங்கிறது தான். ஜெனரலா ஒரிஜினல் ஸ்பேர்ஸ் ஸோ நான் கண்டிப்பா. ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டர் போறேன்னா, சென்னையில நீங்க எந்த அளவுக்கு கம்பீட்டிங்கா பண்றீங்க அப்படிங்கிறதுக்கு, சும்மா எனக்கு ஒரு 2, 3 ப்ராடக்ட்டோட பிரைசிங் சொன்னீங்கன்னா,
நம்ம ஆடியன்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு iPhone 11க்கு, 12க்கு, 13க்கு இதுக்கு டிஸ்ப்ளே சேஞ்சுக்கு எவ்வளோ வரும்? பேட்டரிக்கு நீங்க எவ்வளோ நார்மலா சார்ஜ் பண்றீங்க? கண்டிப்பா சார். இப்போ நாங்க பார்த்தீங்கன்னா, ஆத்தரைஸ்ட் சர்வீஸ் சென்டர் கூட கம்பீட் பண்றது கிடையாது. பட் அவங்களோட பிரைஸும், நம்ம பிரைஸும் கண்டிப்பா டிஃபரன்ஸ் இருக்கும். ஏன்னா, அவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் iPhone 11 பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அங்க 18,000 பிளஸ் ஜிஎஸ்டி போடுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 10,500 11,000ல பண்ணி தரோம். அதே ஒரிஜினல் டிஸ்ப்ளே. ஓகே. ஃபார் எக்ஸாம்பிள் பேட்டரி பார்த்தீங்கன்னா 6,500 சார்ஜ் பண்றாங்க. நாங்க வந்து 2,500 3K சார்ஜ் பண்றோம். ஏன்னா ஒரிஜினல் ஸ்பேர் தான் போடுறோம். ஸோ உங்களுக்கு அந்த அளவுக்கு டிஃபரன்ஸ் இருக்கும். சேம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நாங்க இங்க லோக்கல்ல பார்த்தீங்கன்னா, மத்த சர்வீஸ் சென்டருக்கும், நம்ம சர்வீஸ் சென்டருக்கும் உங்களுக்கு காஸ்ட் வைஸும் பெஸ்ட்டா இருக்கும். 2வது நாங்க கம்பீட் பண்ற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி அண்ட் டைமிங். எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியும்? எவ்வளோ குவாலிட்டி குடுக்க முடியும்? கஸ்டமர் குடுக்குற அந்த அமௌண்ட்ல எங்களால எவ்வளோ பெஸ்ட் சர்வீஸ் பண்ண முடியும்? அப்படின்ற அந்த விஷயத்துல கண்டிப்பா நாங்க கவனமா இருப்போம். ஸோ அந்த கம்பீட்டன்ட் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இப்போ சர்வீஸ் நான் பண்ணிட்டு போனதுக்கப்புறம், சப்போஸ் எனக்கு ஒரு 2 வீக்ஸ் கழிச்சு திருப்பியும் அதே பிரச்சனை ரிப்பீட் ஆகுதுன்னு வச்சுக்கங்க. அப்ப நான் கொண்டு வந்து திருப்பி அதே என்னோட சர்வீஸ் ஐடி ஓப்பன் பண்ணியே என்னோட அதே கன்டினியூஸா பண்ணிக்க முடியுமா? சிம்பிளா கேட்கணும் அப்டின்னா, எனக்கு ஃப்ரீ பண்ணலாம் சார். சர்வீஸ் புரொவைட் பண்ணுவீங்களா? இல்ல அதுக்கப்புறம் அகைன் பெய்ட் சர்வீஸ். ஏன்னா, சப்போஸ் டேமேஜ் என் சைட்ல இருந்தது அப்டின்னா, பெய்ட் சர்வீஸ்ங்கிறது ரீசனபிள். அ பட் நம்ம பண்ணுன ம், அந்த ம். ஸ்பெசிஃபிக் சர்வீஸ்லயே திருப்பி இஷ்யூ வருதுன்னா, நீங்க அதையவே ஃப்ரீயா பண்ணி தருவீங்களா? கண்டிப்பா பண்ணி தரலாம் சார். இப்ப நம்ம பண்ண கம்ப்ளைண்ட் திருப்பி ரைஸ் ஆகுதுன்னா, கண்டிப்பா நாங்க கஸ்டமர் பண்ணி தரணும். இது அதுக்குன்னு டிஸ்ப்ளே, பேட்டரி இந்த மாரி ஸ்பேர்ஸா மாத்துறோம் அப்டின்னா, அதுக்கு 3 மந்த்ஸ் வாரண்டி குடுத்துருவோம். ஸோ 3 மந்த்ஸ் உள்ள ஓகே. நம்ம ஃப்ரீயா பண்ணி குடுத்துருவோம். நம்ம லாகின்ல இருக்கோம். உங்க டேட்டா எப்போ மாத்துனாங்கன்றத அத வச்சு ஃப்ரீயா பண்ணி குடுத்துருவோம். கிளைம் பண்ணி வாங்கி குடுத்துருவோம். ஃபார் எக்ஸாம்பிள் போர்ட் சர்வீஸ் பண்றாங்க, லாஜிக் போர்ட் சர்வீஸ் பண்றாங்க அப்டின்ற பட்சத்துல, அவங்களுக்கும் 1 மந்த்துக்குள்ள ஏதாச்சும் அதாவது அதே கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகுது அப்டின்னா, நம்ம ஃப்ரீயா பண்ணி குடுத்துடலாம். இன் சரிங்க. ஃபியூச்சர் ரொம்ப நாள் கழிச்சு அந்த கம்ப்ளைண்ட் ரிட்டர்ன் வருதுன்னா, உங்களுக்கு வந்துட்டு காஸ்ட்ல காம்ப்ரமைஸ் பண்ணி தரலாம். காஸ்ட்ல ஆஃப் தி ரேட்ல கூட காம்ப்ரமைஸ் பண்ணி குடுக்கலாம். அது பிரச்சனை கிடையாது. பட் ஓகே. இன்கேஸ் வேற ஏதாவது கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகுது, இத தவிர்த்து அப்படின்னும்போது, அது நம்மளால மேக்ஸிமம் எவ்வளவு கம்மியா அ பண்ணி தர முடியுமோ பண்ணி தருவோம் சார். iPhone தவிர நீங்க iPad ஆர் Mac ஏதாவது சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? அக்ராஸ் சென்னை நீங்க வேற ஏதாவது சர்வீஸ் ஆப்ஷன்ஸ் குடுக்குறீங்களா Apple ப்ராடக்ட்ஸ்ல? கண்டிப்பா சார். கண்டிப்பா. ஐபேட்ஸ் பண்றோம், மேக் பண்றோம், மேக் மினி பண்றோம், ஆப்பிள் டிவி பண்றோம். ஸோ எல்லாமே ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ்ல மோஸ்ட்லி எல்லாமே மேக் ப்ரோ எல்லாமே பண்றோம் ஸோ சார். இப்போ டிஸ்ப்ளே ஸோ எனக்கு ப்ராப்பரா ஒர்க் ஐஃபோன்ஸ் ஆகல. மட்டும் கிடையாது. 2017 Macbook Air மாடல் இந்த மாரி டிஸ்ப்ளே சடனா எனக்கு ஒர்க் ஆகல. ஆர் ஏதாவது ரீபூட் ஆகுற பிரச்சனை. இந்த மாரி இஷ்யூஸ்க்கு எல்லாமே நீங்க iPick சர்வீஸ் கண்டிப்பா. சென்டர்ல கண்டிப்பா Macக்கும் சொல்யூஷன் பண்றீங்க தரோம். கண்டிப்பா சொல்யூஷன் இல்லீங்களா? தரோம் சார். ஓகே. கண்டிப்பா மேக் iPadக்கு சொல்யூஷன், மேக் சிப் மினி. லெவல் சர்வீஸ் மாரி பண்றீங்களா? இல்ல iPadக்கு என்ன மாதிரி சர்வீஸ் குடுக்குறீங்க? ஸ்பேர்ஸ் சேஞ்சா, டிஸ்ப்ளே சிப் மாத்துறது லெவல் தான் இந்த சார். மாரி? எல்லா லாஜிக் போர்டும் சிப் லெவல் தான் சார். எல்லாத்துக்கும் ஸ்பேர்ஸ் அவைலபிள் இருக்கு. இன்கேஸ் ஸ்பேர் அவைலபிள் இல்லனாலும் நம்ம இம்போர்ட் பண்ணி ஸ்பேர வர வச்சு கூட ஃபிக்ஸ் பண்ணி குடுப்போம். ஸோ ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு iPhone மட்டும் தான் நீங்க பண்றீங்கன்னு நெனச்சுட்டு இருந்தேன். பட் இது புது இன்ஃபர்மேஷன். iPad இல்ல, அண்ட் இல்ல. Macக்குமே அவுட் ஆஃப் வாரண்டில இருக்கிற ப்ராடக்ட்ட கஸ்டமர்ஸ் விருப்பப்பட்டு அவங்க கொண்டு வரணும் அப்படின்னு நெனச்சா, iPick சர்வீஸ் சென்டர கண்டிப்பா விசிட் பண்ணலாம். ஸோ சர்வீஸ் அசைட் நீங்க iPhones வந்து ஏதாவது சேல்ஸ்ல நீங்க பண்றீங்களா? லைக் நம்ம லேட்டஸ்ட்டா வரக்கூடிய மாடல்ஸ்ல இருந்து ஆர் ஓல்டர் மாடல்ஸ் எனக்கு வேணும்னு சிலர் இப்ப iPhone 11 வேணும், iPhone 10R வேணும்னு கேட்கிறவங்களுக்கும், நீங்க உங்க ஷாப் மாதிரி சேல் பண்றீங்களா? இருக்கு சார். நம்மள்து ஷாப்பே இருக்கு சார். சர்வீஸ் ஓகே. சென்டர் கூடயே ஷாப்ஸும் இருக்கு. ஸோ உங்களுது பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் டிவைஸ் ஏதாவது எக்ஸ்சேஞ்ச் போடுறீங்க அப்படின்னாலும் எக்ஸ்சேஞ்சும் எடுத்துப்போம். நியூ டிவைஸஸ் இருக்கு. யூஸ்ட் டிவைஸஸும் எக்ஸ்சேஞ்ச் வர டிவைஸஸும் ரீசேல் பண்றாங்க. நியூ டிவைஸஸ் பார்த்தீங்கன்னா 2 கேட்டகரி இருக்கு. உங்களுக்கு எம்ஆர்பி இந்தியன் டிவைஸும் கிடைக்கும். இல்ல உங்களுக்கு காஸ்ட் கொஞ்சம் கம்மியா வேணும் அப்படின்னா, இம்போர்ட்டட் டிவைஸும் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்காத டிவைஸ் சொன்னீங்கன்னா கூட 3 டேஸ்ல அரேஞ்ச் பண்ணி குடுத்துருவோம் நாங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு ம். இது இருக்கு. எங்களுது வந்து சென்னை சர்க்கிள்ல பிக்கப் சர்வீஸ் ஃப்ரீ. ஸோ இன்கேஸ் ஓ! கஸ்டமர் ஓகே. வர முடியலன்னா, கால் பண்ணாங்கன்னா பிக்கப் டெலிவரி ஃப்ரீ. இன்கேஸ் வெளிய இப்போ அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து சர்வீஸ் அனுப்புறாங்க, இல்ல அதர் ஸ்டேட்ல இருந்து அனுப்புறாங்கன்னா, த்ரூ கொரியர் பண்ணிட்டு இருக்கோம் ஆல்ரெடி. ஓகே. பிரான்ச்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரி, கோயம்புத்தூர் ஃபைன். ரொம்ப எல்லா சந்தோஷம் பிரான்ச்சஸ். சுரேந்தர். உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி, நீங்க iPick சர்வீஸ் சென்டர் வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு, நீங்க உங்க நேரத்த செலவு பண்ணி சொன்னதுக்காக. அண்ட் பீப்பிள் அரவுண்ட் சென்னை இப்போ ஒரு ஆப்ஷன் இருக்கு. அவங்க பிக்கப் சர்வீஸும் குடுக்குறாங்க. அண்ட் அரவுண்ட் சென்னை நீங்க எத்தன ஷாப் வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லியிருந்தீங்க? அரவுண்ட் சென்னை வந்து எங்களுக்கு 6 அவுட்லெட்ஸ் இருக்கு சார் இங்க. 6 அவுட்லெட்ஸ் இருக்கு. ஓகே. அண்ட் பிக்கப் ஆப்ஷனும் குடுக்குறாங்க. 6 ஸோ உங்களுக்கு அவுட்லெட் இருக்கு. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, நீங்க பிக்கப் ஆப்ஷன் iPhone, இருக்கு. iPad அண்ட் Mac இதுக்கு வந்து தேர்ட் பார்ட்டி சர்வீஸ் சென்டர் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு தேவைங்கும்போது, நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். அட்ரஸ நான் கீழ டிஸ்கிரிப்ஷன்லயும், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் குடுத்து வைக்கிறேன். தேங்க் யூ வெரி மச். ஓகே சார். மீண்டும் அடுத்த எபிசோட்ல ஒரு தேங்க் யூ. யூஸ்ஃபுல்லான டாபிக்கோட உங்கள வந்து சந்திக்கிறேன். நன்றி சுரேந்தர். ரொம்ப நன்றி. தேங்க் யூ. வாங்க சார். தேங்க் யூ.